பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே காலை வணக்கத்தையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். கர்த்தருடைய கிருபை இந்த நாளில் நம்மோடு கூட இருப்பதாக. இந்த நாளின் காலை வேளை கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வேத வார்த்தை எபேசியருக்கு எழுதின நிருபம் 2வது அதிகாரம் 15வது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. சட்டதிட்டங்களாகிய நியாயப்பிரமாணத்தை தம்முடைய மாம்சத்தினாலே ஒழித்து இருதிறத்தாரையும் தமக்குள்ளாக ஒரே புதிய மனுஷனாக சிருஷ்டித்து இப்படி சமாதானம் பண்ணி என்று சொல்லி வேதம் நமக்கு கூறுகிறது. எனக்கு அருமையானவர்களே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மோடு கூட இடைபட விரும்புகிற ஒரு காரியம், அல்லாவிட்டால் இன்றைக்கு நான் உங்களோடு கூட பேச விரும்புகிற ஒரு காரியம், சிலுவையின் மூலமாய் வருகிற ஆசீர்வாதங்கள் என்று சொல்லி நாம் தொடர்ந்து சிந்தித்து வருகிறோம். இன்றைக்கு சிலுவை கொண்டு வந்த ஒரு ஆசீர்வாதம் என்று வேதம் சொல்லுகிறது என்னவென்றால், நியாயப்பிரமாணத்தை கிறிஸ்து தன்னுடைய மாம்சத்தினாலே, அல்லாவிட்டால் சிலுவையின் மரணத்தினாலே, அல்லாவிட்டால் சிலுவையில் அவர் பட்ட பாடுகளினாலே அவர் நியாயப்பிரமாணத்தை ஒழித்து விட்டார் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்பிக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, இஸ்ரவேலருக்கென்று அவர்களுடைய வாழ்க்கை முறைக்கென்று தான் இந்த சட்டதிட்டமாகிய நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டது. மனிதன் வாழ வேண்டிய வாழ்க்கை முறைகளையும் அவனை ஒழுங்குபடுத்துவதற்காகவும் அவன் தன்னுடைய வாழ்க்கை முறையை சரியாய் அமைத்து கொள்ளுவதற்காக தான் சட்டதிட்டங்கள் இயற்றப்படுகின்றன. ஆனால் நாட்கள் ஆகும்போது, நாட்கள் கடந்து செல்லும்போது இந்த சட்டதிட்டங்களே அவனுக்கு பாரமாய் மாறிவிடுகின்றன. எந்த சட்டதிட்டம் மனிதனை ஒழுங்குபடுத்த நினைத்ததோ, எந்த சட்டதிட்டம் மனிதனை சரியான பாதையில் கொண்டு செல்ல நினைக்கிறதோ, எந்த சட்டதிட்டம் மனிதனை சரியாய் நடத்த விரும்புகிறதோ, அதே சட்டதிட்டம் சில நேரங்கள் மனிதன் தன்னை மீண்டுமாய் புதிய கோணத்திலே அவன் தவறி போவதற்கு ஆயத்தமாய் விடுகிறது. இந்த நியாயப்பிரமாணம் மனிதன் சுமப்பதற்கு அரிய ஒன்றாய் வருங்காலத்திலே மாறிவிட்டபடியினாலே, எந்த நியாயப்பிரமாணம் மனிதனுடைய வாழ்க்கை முறைகளை எடுத்து காட்ட விரும்பினதோ, இப்பொழுது அதே நியாயப்பிரமாணம் மனிதனுக்கு எதிராய் மாறிவிட்டது. அதே நியாயப்பிரமாணம் மனிதனை பாவி என்று சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலைக்குள்ளாய் வந்துவிட்டது. இந்த நியாயப்பிரமாணத்தை மனிதன் சுமக்க முடியாமல் சுமக்க வேண்டிய ஒரு கட்டாயத்திற்குள்ளாய் தள்ளப்பட்டான். எனவே நியாயப்பிரமாணம் அவனுக்கு கடினமாயிருந்தது, நியாயப்பிரமாணம் அவனுக்கு எதிராயிருந்தது, நியாயப்பிரமாணம் அவனை வேதனை அடைய செய்தது. அந்த நியாயப்பிரமாணம் மனித குலத்தை சில சூழ்நிலைகளிலே தேவனோடு கூட ஒன்றி சேர முடியாததாக இருந்தது. எனவே இப்பொழுது கிறிஸ்து என்ன செய்தார்? அந்த நியாயப்பிரமாணத்தை இந்த சிலுவையின் மூலமாய் ஒழித்து விட்டார். நீங்கள் நன்றாய் கவனியுங்கள். கர்த்தர் தான் இந்த நியாயப்பிரமாணத்தை கொடுத்தார். ஆனால் அது மனிதனுக்கு வேதனையாய் மாறின போது அவரே அதை தன்னுடைய மாம்சத்தினாலே கொண்டு போட்டார். இந்த காலை வேளையிலும் கிறிஸ்து சிலுவையின் மூலமாய் கொண்டு வந்த இன்னொரு ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? உனக்கு எதிராய் நிற்கிறவைகளை அவர் உனக்கு சாதகமாய் மாற்றும்படியாய் அவர் விரும்புகிறார். எனவே இந்த சாதகமாய் மாற்றுகிற அந்த கிருபை உனக்குள்ளாய் வரும்படியாய், உங்களுக்குள்ளாய் வரும்படியாய் கண்களை மூடி செபிப்போமா? எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காய் நாங்களுமே நன்றியோடு துதிக்கிறோம். நீர் எங்கள் தெய்வம் அல்லவா? எங்களை நேசிக்கிற கர்த்தர் அல்லவா? எங்களை நடத்துகிற ஆவியானவர் அல்லவா? எங்களை நடத்துகிற எங்கள் தேவாவியாண்ட பலன் அல்லவா? அந்த கிருபைக்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே, நீ எங்களோடு கூட இருந்து எங்களை ஆசீர்வதித்து தம்முடைய கிருபையின் மகிமைக்குள்ளாய் முடிசூட்டி வருகிறீர் அல்லவா? அந்த கிருபைக்காய் உம்மை நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம். நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, நியாயப்பிரமாணத்தை தம்முடைய மாம்சத்தினால் ஒழித்தீர் என்று வேதம் சொல்லுகிறது அல்லவா? ஆண்டவரே, மனித குலத்திற்கு விரோதமாய், மனித குலத்திற்கு எதிரியாய் நின்றதைப் போல நியாயப்பிரமாணம் மனிதனால் சுமப்பதற்கரியதாய் நின்றபோது ஆண்டவரே, நீரே உருவாக்கி தந்த நியாயப்பிரமாணத்தை உம்முடைய மாம்சத்தினாலே நீர் ஒழித்தீரே. உமக்கு நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் இந்த காலை வேளையிலே அன்பு பிள்ளைகளுக்கு எதிராக எவைகள் இருக்கிறதோ அவைகள் அத்தனையும் கர்த்தர் மாற்றி போடுவீராக.
தோல்விகள் ஆண்டவரே, பயங்கள் ஆண்டவரே, அப்பா சோதர வேதனைகள் ஆண்டவரே, கடன் பிரச்சனைகள் ஆண்டவரே, இன்னும் ஆண்டவரே வேலை விஷயமாய் சோதர சில பிரச்சனைகள், குடும்ப விஷயமாய் சில பிரச்சனைகள், எவைகளாய் இருந்தாலும் சரி ஆண்டவரே, எதெல்லாம் அன்பு பிள்ளைகள் சோதர வேதனையோடு கூட சோதர எதிரியாய் நிற்பதைப் போல கடந்து போகிறார்களோ அவை அத்தனையும் கர்த்தர் சாதகமாய் மாற்றுவீராக. கூட இருந்து ஆசீர்வதியும், தொடர்ந்து பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.